வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை. இந்த கவிதையில் சிறப்பாக ஒவ்வொரு வார்த்தையிலும் பூ என்ற எழுத்தில் முடியுமாறு எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நம் முதல் சந்திப்பு தந்த இனிப்பு, நம் முதல் சந்திப்பு தந்த இனிப்பு, ராவெல்லாம் கண்விழிப்பு, எப்போது நடக்கும் கதிர்வேற்பு, மனசெல்லாம் தவிப்பு, எப்பொழுது நடக்கும் கதிர்வேய்ப்பு, மனசெல்லாம் தவிப்பு, மீண்டும் நிகழுமா நம் சந்திப்பு, கல்லூரி சாலை சந்திப்பு, அங்கே என் காத்திருப்பு, கல்லூரி சாலை சந்திப்பு, அங்கே என் காத்திருப்பு, விழி நீ வரும் வழி பார்த்து பூத்திருப்பு, தொடருமா இந்த ஏக்கத் தவிப்பு, தொலைவில் உன் வருகையை தென்றல் அறிவிப்பு, தொலைவில் உன் வருகையை தென்றல் அறிவிப்பு, மனசு இன்பத்தில் துடிப்பு, மனசு இன்பத்தில் துடிப்பு, பக்கத்தில் உன்னை கண்டவுடன் உதிரத்தில் அனல் கொதிப்பு, உடலில் தணல் தகிப்பு, நெஞ்சத்தில் படபடப்பு, வார்த்தைகள் வாராமல் தவிப்பு, நெஞ்சத்தில் படபடப்பு, வார்த்தைகள் வாராமல் தவிப்பு, உன் விழி எய்த அம்பு இதயத்தில் ஏற்படுத்தியது காதல் காய்ப்பு, உன் விழி எய்த அம்பு இதயத்தில் ஏற்படுத்தியது காதல் காய்ப்பு, உன் இதழோரத்தில் பூத்த சிரிப்பு, உன் இதழோரத்தில் பூத்த சிரிப்பு, காதலுக்கு தந்தது உயிர்ப்பு, உன் மலர் சிரிப்பு இதழ் சிவப்பு, உடல் வனப்பு நடை சிறப்பு, எனக்கும் தந்தது பா யாப்பு, உன் மலர் சிரிப்பு இதழ் சிவப்பு, உடல் வனப்பு நடை சிறப்பு, எனக்கும் தந்தது பா யாப்பு, நீ தருவாயா என் காதலுக்கு வரவேற்பு, நமக்குள் நிகழுமா கைகோர்ப்பு, நடக்குமா என் எதிர்பார்ப்பு, நீ தருவாயா நல் வார்த்தையில் இனிப்பு, என் வாழ்வில் வருமா களிப்பு, நீ தருவாயா நல் வார்த்தையில் இனிப்பு, என் வாழ்வில் வருமா களிப்பு. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.